தீபாவளி பண்டிகை நாளில் பட்டாசு வெடிப்பது தொடர்பாக காவல்துறை வெளியிட்டுள்ள விதிமுறைகள் குறித்த தகவல்களை எமது செய்தியாளர் சாலமன் வழங்க கேட்கலாம். வணக்கம் சாலமன். ஏற்கனவே காற்று மாசை கட்டுப்படுத்தும் விதமாக 2 மணி நேரம் மட்டுமே பட்டாசுகள் வெடிப்பதற்கு அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது. தற்போது மேலும் விதிமுறைகள் ஏதேனும் வழங்கப்பட்டிருக்கிறதா? அது குறித்து நாளை தீபாவளி பண்டிகையானது நாடு முழுவதும் கோலாகலமாக கொண்டாடப்பட உள்ள நிலையில் தமிழகம் முழுவதும் எந்தவித அசம்பாவித சம்பவங்களும் நடைபெறாமல் தடுக்க தமிழக காவல்துறையினர் பல்வேறு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. குறிப்பாக தமிழகம் முழுவதும் 1 லட்சத்திற்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட உள்ளதாகவும், சென்னை, ஆவடி, தாம்பரம் ஆகிய காவல் ஆணையருக்கு உட்பட்ட இடங்களில் 21,000க்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட உள்ளதாகவும் தமிழக காவல்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக இந்த தமிழகம் முழுவதும் 24 மணி நேரமும் எந்தவித அசம்பாவித சம்பவங்களும் நடைபெறாமல் தடுக்க 24 மணி நேரமும் சுழற்சி முறையில் பாதுகாப்பு பணியில் ஈடுபட உள்ளதாக தமிழக காவல்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக உச்சநீதிமன்றம் பல்வேறு வழிகாட்டுதலை பட்டாசு வெடிப்பதற்கு பல்வேறு வழிகாட்டுதலை தெரிவித்துள்ளது. காலை 6 மணி முதல் 7 மணி வரையிலும், இரவு 7 மணி முதல் 8 மணி வரையிலும் என 2 மணி நேரத்திற்கு மட்டுமே பட்டாசு வெடிக்க வேண்டும் என உச்சநீதிமன்றம் வழிகாட்டுதலின்படி இந்த பட்டாசுகளை மீறி ஏதேனும் வெடிக்கின்றார்களா என்பதை கண்காணிக்க தமிழகம் முழுவதும் தனிப்படை அமைக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக சென்னையில் மட்டும் ஒரு உதவி ஆய்வாளர் தலைமையில் மொத்தம் 2 காவலர்கள் அடங்கிய தனிப்படைகள் அமைக்கப்பட்டுள்ளது. இவர்கள் தொடர்ச்சியாக ரோந்து பணியில் மேற்கொண்டு யாரேனும் விதிமுறைகளை மீறி பட்டாசுகள் வெடித்தால் அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்யவும் இந்த தனிப்படை செயல்படும் எனவும் தமிழக காவல்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் தீயணைப்புத்துறை சார்பிலும் பல்வேறு முன்னேற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. ஏதேனும் தீபாவளி நாளன்று ஏதேனும் தீ விபத்து ஏற்பட்டால் அதை தடுப்பதற்காக தமிழகம் முழுவதும் மொத்தம் 8000க்கும் மேற்பட்ட தீயணைப்பு வீரர்கள் தயார் நிலையில் இருப்பதாகவும், சென்னையில் மட்டும் 42 வாகனங்களில் 900க்கும் மேற்பட்ட தீயணைப்பு வீரர்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபட உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் ஏதேனும் அசம்பாவித சம்பவங்கள் ஏற்பட்டால் உடனடியாக தீ விபத்து அழைப்பு எண்ணான 101க்கு அழைக்கலாம் எனவும் தீயணைப்புத்துறை சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் தீபாவளி நாளன்று அதிகமாக மக்கள் கூடும் இடங்களான மெரினா பீச், தியேட்டர்கள் மற்றும் பார்க்குகள் ஆகிய அனைத்து இடங்களிலும் கூடுதலாக போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட உள்ளதாகவும், அனைவரையும் கண்காணிக்க சிசிடிவி காட்சிகள் மூலமாக கண்காணிக்கவும் தமிழக போலீசார் மத்தியில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. விரிவான விவரங்களுக்கு நன்றி சாலமன். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.